மரத்தூள் உள்ளே போயிடுச்சு. இந்த மரத்தூள் உள்ளே போனனால பார்த்தீங்கன்னா மரத்தூள் லைனரில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வால்வில் போய் ஸ்டெக் ஆகிருக்கு போல். பார்த்தீங்கன்னா இந்த வால்வில் வந்து பார்த்தீங்கன்னா வால்வு தடம் பிஸ்டனில் தெரியும் பாருங்கள். இந்த சைடும் சரி அந்த பிஸ்டன்லேயும் சரி எக்ஸ்ட்ராக்ட் வால்வு வந்து பார்த்திங்கன்னா புகை வெளியே போகிற வால்வு வந்து பார்த்திங்கன்னா சரியாக சீட்டிங் இல்லாமல் அடிச்சிருச்சு. அடித்து பார்த்தீங்கன்னா நான் அப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டை கழட்டியிருந்தேன். எனக்கு ஹெட்டு வேலையோட முடிஞ்சிருக்கும். நான் வந்து அப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஹீட்ரு ப்ளக்கை மட்டும் கழட்டிட்டு வண்டியை செல் போட்டோன்னே உள்ளே இருக்க தூசி எல்லாமே வந்துருச்சு. ஆனால் அப்படி வந்து தூசியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது ரன்னிங் எப்பயும் போல் தான் இருந்துச்சு. நான் அப்படியே ஹெட்டை கழட்டி பார்த்துருந்தோம்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளமும் வந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்டன் வந்து பார்த்திங்கன்னா ரிங்ஸு லைனரு எல்லாத்தையுமே அந்த டஸ்ட்டு வந்து தேய்ச்சிருச்சு. இப்போ பாருங்கள் இருக்குது. வண்டி ரீகம்பர்சர் ஆயிடுச்சு. ஒரு வாரமாக வண்டி வந்து ஸ்டார்ட்டே ஆகலை. காலையில் ஹீட்ரு ப்ளக் ரெண்டே செக் பண்ணேன். ஹீட்ரு ப்ளக் நல்லா தான் இருந்துச்சு. புது ஹீட்ரு ப்ளக் வாங்கி போட்டேன். புது ஹீட்ரு ப்ளக் வாங்கி போட்டும் பார்த்தீங்கன்னா வண்டி அப்படியே மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஒரு 10 சுத்தம் வாங்கின பின்னாடி ஸ்டார்ட் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேஜி வீலை திறந்து பார்க்கல இதுலேருந்து புகை வந்துச்சு. வால்டோர் மூடியிலேருந்து திறந்து பார்க்கல வால்டோரில் புகை வந்துச்சு. வண்டி ரீகம்பர்சர் ஆயிடுச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா ஹெட்டை கழட்டிட்டு இது வந்து ரிங்ஸு பிஸ்டன்லாம் மாற்றினோம்னா வேலையாகாது. அதுக்கு வந்து வண்டியை புதுசாகவே போர் லைனர் அடித்து போட்டால் தான் வண்டி நல்லாயிருக்கும். அதனால் இப்போ கழட்டியிருக்கேன். வண்டியோட ஹெட்டில் வந்து வால்வு ப்ராப்ளம் மட்டும்தான். மித்தபடி பிளாக்கெல்லாம் எதுவுமே ஆகலை. ஹெட்டும் உங்களுக்கு அரிக்கலை. லைனரும் வேலை பார்த்தும் போட போகிறேன். வண்டி இன்ஜினை கழட்டிட்டு உங்களுக்கு வீடியோ போட்டுருக்கேன்.